ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா சீலிங் ஃபேனோட காயில் வந்து எப்படி கட்டுறாங்கன்னு தான் நான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வச்சுட்டீங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அவர் காயில் எப்படி சுற்றினாருன்று. அதுவே இந்த ஸ்லோ மோஷன்லையும் சுற்றி காமிச்சிருப்பாரு, நல்லா பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது ஃபஸ்ட்டு சுற்று வந்து நம்ம ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு சுற்றணும். செகண்ட் சுற்று வந்து லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு சுற்றினா தான் காயில் வந்து கரெக்டாக இருக்கும். அது உங்களுக்கு சீலிங் ஃபேன் வந்து நல்லா ஸ்பீடாகவும் சுற்றும். ரெண்டாவது இப்போ நம்ம பார்க்குறது வந்து காயில் கட்டினதுக்கு வந்து ஆல்ரெடி கட்டி வச்சுருக்காரு, அதை தான் உங்களுக்கு காட்டிக்கிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.